வெல்கம் டு tastytawa யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம கார்லிக் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவி சப்பாத்திக்கு ரைஸுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு மணம் கமக்க காரசாரமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, பாதி லெமன், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சர் ஜார் எடுத்து இதில் 1 கிலோ சிக்கனுக்கு 3 முழு பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசு கிடையாது, அதனால் 3 முழு பூண்டு சேர்த்துருக்கேன். இதில் 1 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது ப்ராய்லர் சிக்கன், எந்த சிக்கனாக இருந்தாலும் அது ரொம்ப ஹீட்டு, பூண்டும் ஹீட்டு, அதனால் அது பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சின்ன வெங்காயம் குளுமையானது, அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இதை கொஞ்சமாக ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கலாம். பூண்டு வெங்காய பேஸ்ட் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். குக்கர்லேயே டைரெக்டாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். இதில் 1 வெங்காயம் பொடிப்பொடியாக நறுக்கினது, பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா பொடிப்பொடியாக நறுக்கினது, 1 இஞ்சி பொடிப்பொடியாக நறுக்கினது, 3ஐயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பூண்டு பேஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கிறோம். நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம், பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதனால் நம்ம ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதனோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகணும். மூடி போட்டு அப்பப்போ கிளறி விடுங்க. இது ஒரு 20 நிமிஷம் எடுத்துச்சு இந்த அளவுக்கு வதங்குறதுக்கு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடி பிடிச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 5 ஸ்பூன் கறி மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேன். மிளகு தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி தூள் போட்டிங்கன்னா அதுவும் போட்டு, கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா அது மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அடிப்பிடிச்சாலும் பரவாயில்ல, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நல்லா மசாலா வாசனை நல்லா தெரியும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சிக்கனே தண்ணி விட்டு வேகும். கூட நம்ம தயிர் சேர்த்து ஊற வச்சுக்கிறனால இந்த தயிரில் இருக்கிற வாட்டர் எல்லாமே அதுவே போது, நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படாது. நம்ம செமி கிரேவியை தான் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, சிக்கன் வேகட்டும். பாருங்கள், நல்லா சிக்கன் தண்ணி விட்டு வெந்திருக்கு, போதும், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படாது. இந்த கிரேவி நல்லா அந்த பூண்டோட காரம் நல்லா தெரியும் நீங்கள் சாப்பிடும்போது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ கொதிக்கும் போது குக்கர் மூடி போட்டுடலாம். 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், குயிக்காக தயாராகிடுச்சு. இதுக்கு எதுவும் அதிகமான இன்க்ரீடியன்ஸே தேவையில்லை, தேங்காயெல்லாம் தேவையே இல்லை, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பரோட்டா, ரைஸுக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.